வெல்கம் டு அம்மாவும் சமையலும். இன்றைக்கி நான் ஒரு கஷாயம் தான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த பனிக்காலத்தில் எல்லாருக்கும் இருமல் சளிலாம் இருக்குது. அது வீட்டிலே செய்யக்கூடிய ஈஸியான ஒரு கஷாயம் தான் சொல்ல போகிறேன். இது ஓமவல்லி இலை, கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா தண்ணியில் அலசிட்டு இதை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்க வச்சு ஒரு கஷாயம் பண்ண போகிறோம். இந்த ஓமவல்லி இலையை நம்ம ஒரு தண்டை உடச்சி நட்டு வச்சாலே நல்லா வளர்ந்துடும். இது நம்ம எல்லாருமே கட்டாயம் வீட்டில் ஒரு தொட்டியில் வச்சு வளர்க்க வேண்டிய ஒரு செடி. இதில் இந்த இலையெல்லாம் நல்லா தண்ணியில் கழுவிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இலையெல்லாம் நல்லா கழுவிட்டு வந்துட்டோம். இது மாதிரி இந்த தண்டுலேருந்து கிள்ளி கிள்ளி எல்லா இலையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஓமவல்லி இலையை எடுக்கும்போது கூட நம்ம இது மாதிரி பிஞ்சாக இருக்க மாதிரி இலையை எடுத்துக்கலாம். ரொம்ப முத்தனை பழுத்து போன இலையெல்லாம் வேணாம். கொஞ்சம் எல்லோவாக இருக்க மாதிரி இருக்கும், அந்த இலையும் எடுக்காதீங்க. நல்லா இது மாதிரி க்ரீன் கலரில் இருக்க இலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒருத்தருக்கு சொல்கிறேன், நீங்கள் நிறைய பேருக்கு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி இலையை எடுத்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிக்கும்போது நம்ம இலையை போட்டு அதை சிம்லேயே வச்சு நல்லா ஒரு 1/2 hour கொதிக்க விடணும். அந்த சாறு ஃபுல்லாக அதில் இறங்கினவுடனே அதை நம்ம வடிகட்டி கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். இப்போது தண்ணியை நல்லா தீயை தூக்கி விட்டு நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்போது தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம ஏற்கனவே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த ஓமவல்லி இலையில் இந்த தண்ணியில் போடலாம். இப்போது இதை போட்டு நல்லா இது சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்கணும். ஒரு 1/2 hour நல்லா கொதிக்கணும். இப்போ ஒரு கொதி நல்லா வந்துட்டதுக்கப்புறம் நம்ம இதை ஸ்லோ பண்ணி வச்சிடலாம். இப்போது நம்ம ஊற்றின 3 டம்ளர் தண்ணி நல்லா கொதித்து 1 டம்ளராக சுண்டிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கொதிக்க வச்ச இதை நம்ம ஒரு ஃபில்டரில் வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போது ஓமவல்லி கஷாயம் ரெடி. இதை நம்ம ஒரு வெதுப்பான சூட்லேயே குடித்தோன்னா தொண்டை வலி இதுக்கெல்லாம் கூட ரொம்ப இதமாக இருக்கும். இதை தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வந்தோன்னா நாள்பட்ட சளி இருமல்லாம் சரியாயிடும். அதனால் இதை கண்டிப்பாக செஞ்சு குடிங்க. குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த ஓமவல்லி கஷாயம் எதுவுமே சேர்க்க வேணாம். இது அப்படியே குடித்தாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஸ்மெல்லு, டேஸ்ட்டு எல்லாமே நம்மளுக்கு அஜீரணமாக இருக்குன்னா அந்த டைமில் கூட இது மாதிரி செஞ்சு நம்ம குடிக்கலாம்.